தங்கத்தோட விலையே கொடுத்து வாங்கினாலும் தக்காளியை பீரோவில் பூட்டி வைக்க முடியாது. ஃப்ரிட்ஜில் வச்சு சமைச்சு சாப்பிட தான் முடியும். ரைட்டா? அதே மாதிரி எவ்வளோ தான் எண்ணெயை உடம்புல பெரட்டி உருண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும். இந்த வீடியோவில் வர மாதிரி நமக்குன்னு இருக்கிறது நமக்கே வந்து சேரும். ஓகேவா? தங்கத்தோட விலையே கொடுத்து வாங்கினாலும் தக்காளியை பீரோவில் பூட்டி வைக்க முடியாது. ஃப்ரிட்ஜில் வச்சு சமைச்சு சாப்பிட தான் முடியும். ரைட்டா? அதே மாதிரி எவ்வளோ தான் எண்ணெயை உடம்புல பெரட்டி உருண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும். இந்த வீடியோவில் வர மாதிரி நமக்குன்னு இருக்கிறது நமக்கே வந்து சேரும். ஓகேவா?